திருக்குறள் அதிகாரம் 31 வெகுளாமை. செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினென் காவாகாலின் செல்லாயிடத்து சினம் தீது செல்லிடத்தும் இல்லதனின் தீய பிற செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினென் காவாகாலின் மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும் நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினென் காவாகாலின் தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொள்ளும் சினமென்னும் சேர்ந்தாரை கொள்ளி இனமென்னும் ஏமா புனையை சுடும் செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினென் காவாகாலின் சீனத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கை பிழையாதற்றே இனரறி தோய்வண்ண இன்னா சேனும் புணரின் வெகுளாமை நன்றே செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினென் காவாகாலின் உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியெனின் இறந்தாரணையர் சினத்தை துறந்தார் துணை செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினென் காவாகாலின். குறளும் பொருளும். குறள் 301. செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினென் காவாகாலின். தன் சினம் பழிதாகும் இடத்தில் சினம் கொள்ளாமல் இருப்பவனே சினங்காப்பவன். பழிக்காத இடத்தில் சினத்தை காத்தால் என்ன காக்காவிட்டால் என்ன? இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 302. செல்லாயிடத்து சினந்தீது செல்லிடத்தும் இல்லதனின் தீய பிற. வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிட கேடு வேறொன்றும் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 303. மறத்தல் வெகுளியை யார் மட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த சினமே தீய விளைவுகளுக்கு காரணமாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 304. நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மட்டுமின்றி மனமகிழ்ச்சியும் மறந்து போய்விடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 305. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொள்ளும் சினம். ஒருவன் தன்னைத்தானே காத்து கொள்ள வேண்டுமானால் சினத்தை கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும்.
இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 306. சினமென்னும் சேந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமா புனையை சுடும். சினம் கொண்டவரை அழிக்கக்கூடியதாக சினம் என்னும் தீயே இருப்பதால் அது அவரை மட்டுமன்றி அவரை பாதுகாக்கும் தோணி போன்ற சுற்றத்தையும் அழித்துவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 307. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கைபிழையாதற்று. நிலத்தை கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும். அதுபோலத்தான் சினத்தை பண்பாக கொண்டவன் நிலையும் ஆகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 308. இனநெறி தோய்வண்ண இன்னா சேனும் புணரின் வெகுளாமை நன்று. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவு கொள்ள வரும்போது சினம் கொள்ளாமல் இருப்பதே நல்லது. குறள் 309. உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியெனின். உள்ளத்தால் சினம் கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாக பெற முடியும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 310. இறந்தார் இறந்தாரணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. எல்லையற்ற சினம் கொள்வார் இறந்தவர்க்கு ஒப்பாவார். சினத்தை அறவே துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.